Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வந்துட்டு crochet stitches பழக போறோம். இந்த நீடில் வந்துட்டு க்ரோசா நீடில் அப்படி சொல்லுவாங்க. இது வந்துட்டு சைஸ்ல கம்மியாக நீடில் சைஸ் வந்துட்டு ப்ராட் ஆயிட்டே போகும். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது நம்ம பழகிக்கிட்டோம்னா வந்துட்டு நமக்கு நிறைய யூசஸ் இருக்கு. என்ன ஸ்வெட்டர்ஸ், அப்படி பேக்கு, ட்ரெஸ்ஸஸ், ஸ்லிப்பர் கூட நம்ம பண்ணலாம். ஸோ இது பழகினா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இப்போ பழக போகிறது சிங்கிள் ஸ்டிச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம செயின் தான் போடணும். இப்போ ஒரு நாட் போடணும். இப்படி நாட் போடணும். இது வந்துட்டு இப்படி இழுத்தா வர மாதிரி இருக்கணும். நாட் போடணும். நாட் போட்டுட்டு இந்த நீடில் உள்ள போகிற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப டைட்டும் வேண்டாம், ரொம்ப லூஸும் வேண்டாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம செயின் ஸ்டிச் தான் போட போகிறோம். இப்படி லெஃப்ட் ஹேண்டில் இப்படி சுற்றிட்டு எப்படின்னா இப்படி ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஒரு சுற்றிட்டு இந்த ஹூக்கில் மாட்டிட்டு அப்படியே வெளியே இழுத்துடணும். இப்படி ஒரு டைம் சுற்றிட்டு ஹூக்கில் மாட்டிட்டு வெளியே இழுத்துடணும். அவ்வளோதாங்க. இந்த செயின் ஸ்டிச் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. எம்ப்ராய்டரி பழகிறவங்களுக்கெல்லாம் ஈஸியான ஸ்டிச் தான். அவ்வளோதாங்க. இன்னைக்கு நான் வந்துட்டு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய போடுறீங்கன்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், செயின் ஸ்டிச் போட்டு இப்படி தான் இருக்கும். எப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த நம்ம ஃபஸ்ட்டு செயினில் போடக்கூடாது எதுவுமே, செகண்ட் செயினில் தான் போடணும். இது ஃபஸ்ட் செயின், இது செகண்ட் செயின். எப்படின்னா இந்த செகண்ட் செயின்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த ஹூக் வழியாக மாட்டிட்டு அப்படியே வெளியே இழுத்தா ரெண்டெண்ணம் வந்துடும். அதை ரெண்டத்தையும் இப்படி ஒன்றாக்கிடணும். இதுதான் சிங்கிள் ஸ்டிச். இப்படி இந்த ஹூக்கில் விட்டுட்டு இப்படி வெளியே இழுத்தோம்னா இப்படி ரெண்டெண்ணம் வரும். அதை ஒன்றாக்கிடணும். இது ரொம்பவே ஈஸி தாங்க. நான் கொஞ்சம் சிங்கிள் ஸ்டிச் போட்டுட்டேன். எப்படின்னா இந்த ஓட்டை வழியாக உள்ளே விட்டுட்டு ஒரு டைம் சுற்றிட்டு இந்த ஹூக் வழியாக மாட்டிட்டு வெளியே இழுத்துடணும். ரெண்டாக இருக்கிறத இப்படி ஒன்றாக்கிடணும். அவ்வளோதாங்க. இப்படி சுற்றிட்டு வெளியே இழுக்கணும். ரெண்டாக ஒன்றாக்கிடணும். அவ்வளோதான். இப்போ சிங்கிள் ஸ்டிச் போட்டாச்சு. இது எப்படி இது பண்ணுறதுன்னா இப்படி கொஞ்சம் வெளியே இழுத்து விட்டுட்டு இங்கே கட் பண்ணிடணும். கட் பண்ணதுக்கப்புறம் இதை இழுத்து விட்டால் அவ்வளோதான். நாட் போட்ட மாதிரி ஆகும், வெளியே வராது. இதுதான் சிங்கிள் ஸ்டிச். இதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம வந்துட்டு ஹாஃப் டபுள் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.